ஒரு லேஸ் பாக்கெட்டு ஒரு எக் வச்சு இன்னைக்கு நம்ம பிங்கோ தோசை செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு அது மேலே தோசைக்கல்லை வச்சிடணும். கொஞ்சம் ஆனியன் வெட்டி வச்சுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் மாவை நல்லா கலக்கி தோசை ஊற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். நம்ம கல் ஹீட் ஆனோடனே தோசை ஊற்றுற மாதிரியே மாவை நல்லா ஊற்றி நல்லா சுற்றி விட்டுக்கணும். சுற்றி விட்டு ஒரு முட்டையை எடுத்து அதை லைட்டாக உடச்சி விட்டு மாவில் மஞ்சள் கரு விழுந்தோடனே அதில் கொஞ்சம் சால்ட்டை போட்டு கொஞ்சம் தோசை கரண்டி வச்சு லைட்டாக நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை மலைச்சாறு மாதிரி பரபரன்னு தூவி விட்டுட்டு நம்ம பிங்கோ பாக்கெட் இருக்குல்ல அதை உடச்சி கொஞ்சம் சிப்ஸை எடுத்து அதில் லைட்டாக முறுக்கு மாதிரி நொறுக்கி விட்டு அதில் மலைச்சாறு மாதிரி தூவி விட்டுறணும். அது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் எல்லாம் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி விட்டுறணும். ஹீட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தா நம்ம பிங்கோ தோசை ரெடி. சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கு. இது என்னதான் நம்ம பிங்கோ தோசைன்னு சொல்லி சமாளிச்சாலும் ஒரு சைடு பார்க்க பீட்சா மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். காக்கா முட்டை படத்தை கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம ட்ரை பண்ணது எப்படின்னு சொல்லி இப்போ டேஸ்ட் பார்த்து சொல்லலாம். அதை லைட்டா கட் பண்ணிக்குவோம். நம்ம பிங்கோ தோசையோட ஸ்மெல்லு வேற லெவலில் சூப்பரா இருக்கு. வாசனையே செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு எக் அதிகமா இருக்க பார்க்கமா லைட்டா கட் பண்ணி எடுத்து வாயில வச்சு மெல்லும் போது அவ்வளோ சாஃப்டா இருந்தது. உண்மையிலேயே எக்ஸ்பெக்ட் பண்ணவே வேற லெவல் டேஸ்ட். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.